Hi friends, welcome to pavithran vlog. இப்போதான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பூல பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வாழைப்பூல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம உரிப்போம்ல, நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பூவை தான் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன சின்னதாக இருக்கிறத விட இந்த மாதிரி பெரிய பெரிய பூவாக இருந்து எடுத்து போட்டால் பஜ்ஜி போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பெரிய பெரிய பூவெல்லாம் இந்த மாதிரி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ பஜ்ஜி செய்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் நான் ஒரு கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா கடல மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் ரெடிமேட் பஜ்ஜி மாவு சேர்த்தா கூட ஓகே தான். நான் இப்போ வெறும் கடல மாவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு பஜ்ஜி எந்த அளவுக்கு போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கடல மாவு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அடுத்தது மஞ்சள் பொடி 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். சிவப்பு மிளகாய் தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கிறேன். பஜ்ஜி மாவு பாத்திரத்துக்கு நல்லா தண்ணியை பிசைஞ்சு விட்டுக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். வாழைப்பூவில் ஆக்சுவலாக நிறைய பேர் வடை தான் செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க. பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ இந்த பதத்துக்கு நான் பிசைஞ்சிருக்கேன். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸுக்கு. அவ்வளோதான், கரைச்சாச்சு. நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணணுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது ஃபுட் கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ எல்லாத்தையும் பூ தனித்தனியாக ஆஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. சும்மா லைட்டாக பொரிஞ்சு போட்டு பார்த்தேன், நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ பஜ்ஜி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பூ எடுத்து நல்லா டிப் பண்ணிக்கலாம். அப்படியே டிப் பண்ணி அப்படியே போட்டுக்கிறேன் பாருங்கள். இதேமாரி ஒரு பூவை எடுத்து பஜ்ஜி போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன பூ போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். அதனால் இந்த பெரிய பெரிய பூவை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு இந்த மாதிரி பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயும் நிறைய குடிக்கல, கரெக்டாக மீடியமாக இருக்குது. எண்ணெய் இழுக்கவே இல்லை. இதுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்குது, இழுத்துருக்குன்ட்டு. நல்லா திருப்பி விட்டுக்கலாம். மேலே எழும்பினதும் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பஜ்ஜி கலருக்கு வந்திருக்கும். நான் இப்போ ஃபுட் கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாப்பிடுங்க. பாருங்கள், எண்ணெய் எதுவுமே இல்லை, இவ்வளோ சூப்பராக வடிஞ்சு வந்திருக்குன்ட்டு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். சாஸ் அந்த மாதிரி சட்னியோ இல்லை சாஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்கள் இதுக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீதி இருக்க பூவெல்லாம் போட்டு எடுத்துக்கிறேன்.
மீதி இருக்க பூவெல்லாம் போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. எண்ணெய் எதுலேயுமே இழுக்கல பாருங்கள். இந்த பஜ்ஜியில் ஒரு பஜ்ஜியில் கூட எண்ணெய் இழுத்துருக்காது. பார்க்க அப்படியே மிளகா பஜ்ஜி மாதிரியே இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பராக சின்ன சின்னதாக பாருங்கள். உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை பவித்ரன் vlog சேனல். தேங்க்யூ.